பேம்பு ட்ரீஸ் பார்த்துருக்கீங்களா? இதோட விதையை விதைச்சு அதுக்கு தேவையான அளவு தண்ணி உரம் எல்லாம் கொடுத்தாலும் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் எந்த சேஞ்சும் இருக்காது. ஆனால் 5ஆவது வருஷம் ஆகும்போது சின்னதாக அது முளைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு 6 வாரத்திலேயே அது 90 அடி வரைக்கும் வளர்ந்துடும். அப்போ இந்த 5 வருஷம் அந்த விதைகள் என்ன பண்ணிட்டு இருந்தது? அதோட வேர்களை உறுதியாக்கிட்டு இருந்தது. அது அவ்வளோ தூரம் உயரம் வளரும் போது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு அதோட வேர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? இந்த மூங்கில் மரங்கள் நமக்கு கற்றுத்தர பாடம் என்ன தெரியுமா? நம்மள பலரும் நம்ம லைஃப்ல சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான டைமை நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம். அதுக்கான டைமை கொடுங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அண்ட் வெயிட் பண்ணுற இந்த டைமில் உங்கள் திறமைகளை வளர்த்துக்கோங்க, உங்கள் வேர்களை ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கான டைம் வரும்போது உங்கள் வளர்ச்சியை, உங்கள் சக்ஸஸை யாராலையும் தடுக்க முடியாது. புரியுதா?